உலகமெங்கும் வாழ மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய 2-in-1 ஹேண்ட்ஹெல்ட் அண்ட் ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் மாடலாம் என்னென்ன இருக்குன்றத டீடைலா பார்க்கலாம். சோ இத வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறது நமக்கு இன்னுமே பெனிஃபிட்டா இருக்கும். இந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்றதுக்கு ஹோம் அண்ட் ஆபீஸ் யூஸ்க்கு நம்ம தாராளமா இந்த ஒரு வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணலாம். மினிமமா 800 வாட்ஸ் இருக்க மாதிரியான ப்ராடக்ட்டா நீங்க ப்ரிஃபர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹேண்ட்ஹெல்டா ஸ்டிக் மாதிரியான கான்செப்ட்ல வரதுனால மூளை முடுக்கு கார்னர் அது மட்டும் இல்லாம டைட்டா இருக்கக்கூடிய ஏரியாக்கள் கூடவே வெண்ட் இந்த மாதிரியான எல்லா இடங்கள்லயுமே தாராளமா நம்ம வேக்யூமிங் பண்றதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ராடக்ட்டாவும் இது நமக்கு வருது. 6.5 kPa க்கு மேல இருக்கக்கூடிய செக்ஷன் பவரா இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டா சூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி பவரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க அந்த செக்ஷனிங்காக. சோ அது எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வேக்யூம் கிளீனரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டிக் மாடல்ல நல்ல டீசென்ட்டா வரதுனால இதை நம்ம சோஃபாஸ்ல மேட்ரஸ்ல கர்டன்ஸ் இந்த மாதிரி எல்லா இடங்கள்லயுமே கிளீன் பண்றதுக்கு சூப்பரான ஃபிட்டா இருக்கும். இதை நான் முன்கூட்டியே 2-in-1 அப்படின்ற கான்செப்ட்ல வருதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதை நம்ம ஸ்டிக் வேக்யூமாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அட் தி சேம் டைம் ஹேண்ட்ஹெல்ட் வேக்யூம் கிளீனர் ஆகும் இந்த மாடல் ஆக்ட் ஆகுது. டஸ்ட் கலெக்டிங் கெபாசிட்டி எவ்வளவு கொடுத்திருக்காங்கன்றதையும் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்க்கணும். அண்ட் வெயிட் எவ்வளவு வருது ப்ராடக்டோட வெயிட் அதையும் நம்ம ஷூரா அஷூரன்ஸ் பண்ணி தான் வாங்கணுங்க. வயரோட லென்த் மினிமமா ஒரு 5 மீட்டர்ஸ் ஆவது கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதையும் என்ஷூர் பண்ணிக்கோங்க. இதை நம்ம வாங்கும்போது ஒரு சில அக்சசரிஸ் எல்லாமே நம்மளுக்கு அடிஷனலா ஃபீச்சர் அவுட் பண்ணிடுவாங்க. அந்த வகையில என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல இருக்கும்னு பாத்தீங்கன்னா நாசல், கனெக்டிங் ராட், ஃப்ளோர் பிரஷ், மல்டி பர்பஸ் பிரஷ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு அக்சசரிஸா ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ப்ராடக்டான வாரண்டியும் நமக்கு 1 இயர் மாதிரி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் 2-in-1 ஹேண்ட்ஹெல்ட் அண்ட் ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் மாடல் என்னென்ன இருக்குன்றத டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல லாஃபிலைட் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். ஹேண்ட்ஹெல்ட் வேக்யூம் கிளீனர் மாடல் பவர்ஃபுல் செக்ஷன் லோ நாய்ஸ் டஸ்ட் கலெக்டரோட வருது. லித்தியம் டெக்னாலஜி ஹலோஸ் ஃபார் ஸ்ட்ராங் செக்ஷன் இருக்கும். யூஸ்ஃபுல் டிவைஸ் ஃபார் கார் அண்ட் ஹோம் அண்ட் கிச்சனுக்கு தாராளமா பயன்படுத்திக்கலாம். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1,709 செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 254 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல DKOR'HOM vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். 2-in-1 handheld corded upright vacuum cleaner 500 watts powerful with dust container ஓட வருது. Stick and handheld multi surface cleaning க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Portable vacuum cleaner could be used அப்படிங்கறத சொல்லிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1,899 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 9 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல இனார்சா வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். டியூரா கிளீன் பிளஸ் அப்ரைட் வேக்யூம் கிளீனர் மாடல் 2-in-1 ஹேண்ட்ஹெல்ட் அண்ட் ஸ்டிக் ஃபார் ஹோம் அண்ட் ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். 800 வாட்ஸ்க்கான ஆப்ஷனும் பவராகவும் கொடுத்திருக்காங்க. 16 kPa ஸ்ட்ராங் செக்ஷன் அண்ட் ஹீப்பா ஃபில்டர்ஸோட வருது. 0.8 லிட்டர் டஸ்ட் கலெக்டர் டேங்க் அண்ட் மல்டிபிள் அக்சசரிஸோட தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2,057 செல் பண்றாங்க. 7.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 804 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல DKOR'HOM வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். ஹேண்ட்ஹெல்ட் அண்ட் ஸ்டிக் ஃபார் ஹோம் அண்ட் ஆஃபீஸ் யூஸ் வேக்யூம் கிளீனரா வருது. ஹை செக்ஷன் பவர் அண்ட் ஹை எஃபிஷியன்சி டஸ்ட் கலெக்ஷன் இருக்கும். இதுல மேட் ஆஃப் பிரீமியம் ABS மெட்டீரியல் அண்ட் டீஅட்டாச்ட் ஆப்ஷனோட வருது. வைட்லி யூஸ்டு ஃபார் ஹோம் அண்ட் கார் கிளீனிங்க்கு நல்லா இருக்கும். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2,112 செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரிவ்யூஸ் கிடையாது. 1st பிளேஸ்ல ஹேக்ரோ ரீகல் பிளஸ் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். அப்ரைட் வேக்யூம் கிளீனர் 2-in-1 மாடலா வருது. ஹேண்ட்ஹெல்ட் அண்ட் ஸ்டிக் ஃபார் ஹோம் அண்ட் ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். லைட் வெயிட் 0.8 லிட்டர் டஸ்ட் கலெக்டிங் கெபாசிட்டி இருக்கும். 6.5 kPa செக்ஷன் பிரஷர் அண்ட் 5 மீட்டருக்கான வயரும் தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்டோட பிரைஸ் ₹2,199 செல் பண்ற. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 18,888 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த அப்ரைட் வேக்யூம் கிளீனர் எல்லாத்தையும் அமேசான் ஃபிளிப்கார்ட் அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றவே ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் இந்த கிரீன் ஹேண்டில் சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you, have a nice day.